ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவுட்டோர் தமிழன். வீக்கெண்ட் ஆனால் நம்ம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போவோம், இல்லை கிரிக்கெட் விளையாட போவோம், எங்கேயாச்சும் அவுட்டிங் போவோம். பட் மோஸ்ட்லி இந்த பேர்ட்ஸ் வச்சுருக்கலாம் என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த கேஜஸை க்ளீன் பண்ணுறது, இந்த ப்ரீடிங் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு பாக்ஸை க்ளீன் பண்ணுறது, பாக்ஸ் ரெடி பண்ணுறது, கேஜஸ் ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி பேர்ட்ஸுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ண முடியுமோ. ஏன்னா வீக் டேஸில் நம்மளால இப்போ டைம் இருக்காது, ஆஃபீஸ் போயிடுவோம், அதனால நம்ம பண்ண முடியாது. வீக்கெண்ட்ல இந்த மாதிரி ப்ரீடிங்க இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு பாக்ஸை கிளீன் பண்ணி ரெடி பண்றதோ, இல்ல பழைய கேஜஸ் எல்லாம் நம்ம பெயிண்ட் அடிக்கிறது, இந்த மாதிரி வேலை எல்லாம் செய்வோம். நம்மளும் அந்த மாதிரி இந்த வீக் என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப நாள் ஆச்சு ப்ரீடிங் போட்டு காமன் பைடு பேர்லாம். இப்போ அந்த காமன் பைடு பேர்லாம் ப்ரீடிங் போடணும், எல்லாமே ரெடியா இருக்கு. அதனால நம்ம ஃப்ரெண்ட் வந்திருந்தாரு ஹெல்ப் பண்றதுக்கு. ரொம்ப நாள் ஆச்சு அவர் நம்ம வீட்டுக்கு வந்தோம். வரப்போகிறது வெயில் சீசன். ஆப்ரிக்கன்ஸ்லாம் ப்ரீடிங் வந்து டோட்டலாக ஸ்டாப் பண்ணிடுவோம். காக்டெயில்ஸ் வெயில் சீசனில் கொஞ்சம் நல்லா ப்ரீட் ஆகும். இதெல்லாம் வந்து மழை டைமில் ப்ரீட் பண்ண காக்டெயில்ஸு இப்போ எல்லாம் ரெஸ்ட்டில் இருக்குது. இங்கே இருந்த காமன் பைடு எல்லாமே இப்போ ப்ரீடிங்க்கு போட்டாச்சு. இப்போ கிளைமேட்டும் சேஞ்ச் ஆகுது. அதே மாதிரி வரப்போகிறது வந்து ரொம்ப அதாவது ரெய்னி சீசன் வந்து நவம்பர் டிசம்பரில் இருக்க வேண்டியது வந்து ஜனவரி எண்டு வரைக்கும் வந்துருச்சு. வெயில் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. அதனால வெயில் சீசன்ல பேர்டு வந்து நிறைய இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வரும். அதே மாதிரி எதனால ரீசன் தெரியாம இறந்துரும். நம்ம அதை கொஞ்சம் பார்க்கணும். நான் அதெல்லாம் நம்ம வீடியோஸ்ல, நான் அப்கமிங் வீடியோஸ்ல இந்த சம்மர் சீசன்ல எந்த மாதிரி சீட்ஸ் கொடுக்கணும், எந்த மாதிரி சோப்டு ஃபுட்டு கொடுக்கணும், அது இல்லாம கீரை எல்லாம் என்னென்ன கொடுக்கணும், கொடுக்கக்கூடாது, பேர்டை எப்படி பார்த்துக்கணும், சம்மர் டைம்ல இந்த ஹீட்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்றது எப்படி, கேஜஸ் எங்க வைக்கணும், அதே மாதிரி சிக்கன் ஃபீட் பண்ணும்போது என்னென்ன மாதிரி கொடுக்கணும் ஃபீடிங், நம்ம இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் நம்ம அப்கமிங் வீடியோஸ்ல கண்டிப்பா பார்ப்போம். இப்போ நம்ம இந்த மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா நம்ம இந்த வேஸ்ட்லாம் கிளீன் பண்ற வேஸ்ட்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து செடிக்கு போடலாம். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம வீட்டில் ஏதாவது இந்த மாதிரி கோழிங்க வளர்த்தா அந்த கோழிங்க நல்லா சாப்பிடும். பொருள் எதுவுமே வேஸ்ட் ஆகாது. அதுல இருக்க கொண்டைக்கல்ல எல்லாமே கோழிங்க சாப்பிடும். இது ரொம்ப ஒரு சாஃப்டான கோழி, அமைதியா இருக்கும், கிட்டே நிற்கும், ஓடாது, யார் நம்ம பயந்துலாம். நம்ம கிட்ட ஒரு 3 இயர்ஸா இருக்குது, 3 to 4 இயர்ஸா இருக்குது. எல்லா வேஸ்ட்டும் நல்லா சாப்பிடும். அது இல்லாம ஃபீடிங் நம்ம வீட்டில் இருக்க நம்ம என்ன சாப்பிட்றோமோ அந்த ஃபீடிங்கே அது கொடுப்போம். ஈஸியா வந்து பார்த்துட்டு இருக்காங்க நான் என்ன பண்றேன்னு. அதே மாதிரி நம்ம இந்த கேஜஸ்லாம் கிளீன் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா மாஸ்க் போட்டு கிளீன் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா டஸ்ட் வந்து காக்டெயில்ல இருந்து நிறைய டஸ்ட் வரும். நம்ம பழைய எல்லா வீடியோலையும் நம்ம சொல்லியிருக்கோம். நீங்களும் கண்டிப்பா மாஸ்க் போட்டுங்க கிளீன் பண்ணும்போது. அப்புறம் இந்த ப்ரீடிங் சீசனுக்கு இந்த பைன்வுட் ஷேவிங்ஸ் வந்து நல்லா வெயில்ல வந்து வாங்கிட்டு வந்து காய வச்சாச்சு. ஒரு பாத் டப் இருந்தது, பாத் டப் ஃபுல்லா போட்டு காய வச்சாச்சு. நல்லா மொறுன்னு ஆயிடுச்சு, உருளைக்கிழங்கு சிப்ஸ் மாதிரி. எடுத்துட்டு போய் லைட்டா கொஞ்சம் பவுடர் போட்டுட்டு, செவின் டஸ்ட் போட்டுட்டு எல்லாம் பாக்ஸ்லயும் போட்டுடலாம். பாக்ஸ்ல பெயின் கொஞ்சம் நிறைய வரும். அதனால இப்ப நான் என்ன பண்ணிருக்கோம், நல்லா கிளீன் பண்ணி பாக்ஸை நல்லா கொளுத்திட்டு, நியூஸ் பேப்பர் வச்சு கொளுத்திட்டு, அதெல்லாம் நம்ம போன வீடியோல நீங்க போனீங்கன்னா பார்க்கலாம். இந்த பாக்ஸ் எப்படி நம்ம வந்து ப்ரீடிங்க்கு ப்ரிப்பேர் பண்றது. ஸோ இப்போ இந்த நெஸ்டிங் மெட்டீரியலை வந்து நம்ம ஒரு பாக்ஸ்லயும் ஒரு 1 to 2 inch வரைக்கும் போட்டுடலாம். அதே மாதிரி இந்த கோழிங்க வந்து இந்த கார்ன் நல்லா சாப்பிடும். நம்ம பேர்ட்ஸுக்கு போட்டு மீதி இருக்க கார்ன்லாம் கூட நல்லா சாப்பிடும். பாக்ஸுக்கு வந்து உட்டன் பிரைமர் அடிச்சிருக்கு, வெளியில மட்டும்தான் அடிச்சிருக்கோம், உள்ள அடிக்கல. ஏன்னா உள்ள வந்து பேர்டு வந்து வாய் வச்சு அது லைட்டா கடிக்கும். அதனால வந்து உள்ள அடிக்கல, வெளியில மட்டும்தான் அடிச்சிருக்கோம். அதே மாதிரி தனியா நம்ம வந்து பாக்ஸ் கிளீன் பண்றது, கேஜ் கிளீன் பண்றது ரொம்ப கஷ்டம். கண்டிப்பா எல்லாருக்கும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா ஃபேமிலியில கண்டிப்பா யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் ஒரு ஆளா பண்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நம்ம இதுக்கு வந்து ஒரு ப்ரஷ் மாதிரி வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் கிளீன் பண்றதுக்குலாம் ஈஸியா இருக்கும். பட் நம்ம வச்ச பொருள் தேடும் போது கண்டிப்பா டக்குன்னு கிடைக்காது, எங்கேயா தூக்கி போட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் அதை தேடணும் கொஞ்ச நேரம். அந்த மாதிரிதான் இப்ப நம்ம ப்ரஷ்ஷை தேடிட்டு இருக்கோம். ப்ரஷ்ஷை தவிர எல்லாமே கிடைக்கும் நம்மளுக்கு. ஓகே, ப்ரஷ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் இந்த டஸ்ட் எல்லாம் கொஞ்சம் ஈஸியா இருக்கும் நம்மளுக்கு கிளீன் பண்றதுக்கு. ஓகே, ப்ரஷ் இங்க இருக்கு, எடுத்தாச்சு ப்ரஷ்.
வீட்டில் பெயிண்டிங் வேலை நடந்துட்டு இருந்தது. ஸோ அதுலேருந்து நம்ம இந்த ப்ரஷ் அடைச்சிருச்சு நம்மளுக்கு ஈஸியாக. ஸோ வரப்போகிறது வந்து சம்மர் வந்து ரொம்ப டேஞ்சரஸாக இருக்கும். வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும். காத்தோட்டமாக இருக்கான்னு பார்த்துங்க நீங்கள் பேர்டு எங்கே வச்சுருந்தாலும். தண்ணியை மட்டும் நம்ம எந்த காரணத்து கொண்டும் வைக்காம விட்டுறக்கூடாது. அதனால ஒரு வாட்டி இப்ப நீங்க வைக்கிறீங்கன்னா தண்ணி வந்து வேற யாராவது ஒருத்தர் செக் பண்ண சொல்லுங்க, இல்ல நீங்களே ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் ஆப்பிரிக்கன்ஸ் எல்லாம் இறந்துருக்கு வெயில்ல தண்ணி வைக்காம. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். சம்மர் டைம்ல மட்டும். வின்டர் டைம்ல நீங்க தண்ணி வைக்காம 24 ஹவர் இருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெயில் டைம்ல ரொம்ப ப்ராப்ளம் ஆயிரும். அதனால கொஞ்சம் தண்ணி மட்டும் கரெக்டா வச்சிருக்கீங்களா, பெரிய பவுல்ல வச்சிருக்கீங்களான்றது மட்டும் நம்ம ரொம்ப உஷாரா பார்க்கணும். அதே மாதிரி இந்த பாக்ஸை வந்து நம்ம ரெகுலரா எப்பவுமே கிளீன் பண்ற மாதிரி நல்லா கிளீன் பண்ணிட்டு கீழே வந்து நல்லா செவின் டஸ்ட் வந்து போட்டுட்டு பாக்ஸை மறுபடியும் இந்த பாக்ஸ் ஆக்சுவலா ஃபிக்ஸ் பண்ற இடத்துல ஒரு வலை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிருப்போம். அதை நம்ம ஃபர்ஸ்ட் ரிமூவ் பண்ணிட்டு, அதே மாதிரி இந்த மாதிரி வேலை செய்யும் போது நம்ம மெயின் ஷெட்டோட கேட்டை லாக் பண்ணிட்டு தான் நம்ம ஒர்க் பண்ணோம். திடீர்னு இந்த கேப்ல வெளியில வரதுக்குள்ள சான்ஸ் இருக்கு. நம்ம போய் பாக்ஸ் எடுத்துட்டு வர்றதுக்குள்ள இப்பதான் ஒரு பேர்டு ஏற்கனவே மிஸ் ஆயிடுச்சு. ரெண்டு ஒருத்தருக்காக இங்கே பேர்டு கடைசியில் அது தர முடியாம ஆயிடுச்சு. பாக்ஸ்லாம் ரெடியா இருக்கு. பாக்ஸ் கம்மியா இருக்கு. நம்மள்ட்ட வெளியில வாங்கணும் ஒரு 4 to 5 பாக்ஸ் கம்மியா இருக்கு. எங்க நல்லா செய்யறாங்கன்றத பார்த்துட்டு வாங்கணும். பைன்வுட்ல தான் பாக்ஸ் நம்ம மோஸ்ட்லி வாங்குவோம். போன டைம் வந்து பிளைவுட் வாங்கணும், பட் இந்த வாட்டி பைன்வுட்லயே வாங்கலான்ட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்ப நம்ம அந்த பெரிய ஷெட்டோட கேட்டை மூடாம இருந்தா இன்கேஸ் நம்ம பிடிக்கும் போது பேர்ட்லாம் வெளியில வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு, வெளியில போயிடும். அதனால கொஞ்சம் இந்த மாதிரி எக்ஸ்டீரியரா ஷெட்டு போட்டு வச்சிருக்கோங்க. டோரை மூடிட்டு உள்ள வேலை செய்யணும், இல்லைன்னா நம்ம அந்த ஷெட்டு போட்டதுக்கான அர்த்தமே இல்லாம ஆயிரும். அதே மாதிரி எவ்வளவு பெரிய இடத்துல பேர்டு வெளியில வந்துருச்சுன்னா பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், டயர்ட் ஆயிரும். நீங்க பாத்தீங்கன்னா நான் மாஸ்க் போட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப நம்மளுக்கு ப்ரீடிங்ன்றதுனால எல்லாம் மாஸ்க்ல இருக்கு. மேல் ஃபீமேல் எல்லாமே ஒரு பெரிய கேஜ்ல இருக்கு. அதை வந்து இண்டிவிஜுவல் கேஜுக்கு மாற்றுறதுக்காக நான் பிடிச்சிட்டு இருக்கேன். அதே மாதிரி பேர்டை வந்து ஒரு கேஜ்ல இருந்து இன்னொரு கேஜ் மாற்றும் போது ரொம்ப உஷாரா மாற்றணும். பெரிய கேஜ்ல இருக்க பேர்டை சின்ன கேஜ்ல போடுறோம்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை. இன்கேஸ் அப்படியே சின்ன கேஜ்ல இருக்க பேர்டை பெரிய கேஜ்ல போட்டா கொஞ்சம் உஷாரா இருக்கும். அதே மாதிரி அந்த 1/2 inch மெஷ் கேஜ்ல இருக்க ஒரு பேர்டை எடுத்துட்டு போயிட்டு ஸ்கொயர் மெஷ் கேஜ்ல இருக்க பேர்டை எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ரெக்டாங்குலர் மெஷ் கேஜ்ல எடுத்துட்டு போய் போடும்போது கொஞ்சம் உஷாரா பேர்டை வாட்ச் பண்ணும். ஏன்னா அதுக்கு டக்குன்னு எடுத்த உடனே கரெக்டா அந்த ஃப்ளோர்ல வந்து இறங்குறதுக்கோ இல்லை நடக்கிறதுக்கோ கம்ஃபர்டபுளா இருக்காது. நம்ம கொஞ்சம் உஷாரா பார்க்கணும். பேர்ட்லாம் ரெடியா இருக்கு ப்ரீடிங்க்கு. இந்த பேர்ட்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு 6 to 7 months ரெஸ்ட்ல இருந்துச்சு. இந்த பேர்டு எல்லாமே நெக்டான் கொடுத்துருக்கோம் ப்ரீடிங்காக. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இப்போ புதுசா இந்த கேஜ்ல பேர்டு வரோம்னா கண்டிப்பா அது நடக்கும்போது கால் உள்ள போய் மாட்டிக்கும், ரொம்ப கஷ்டப்படும். இந்த மாதிரி ஜஸ்ட் ஃபுட்டு வைக்கிற இடத்துல இந்த மாதிரி சின்ன டைல்ஸ் வச்சிருக்கேன், அதனால நின்றுட்டு அதை சாப்பிட்றதுக்கு ஈஸியா இருக்கும். அதே மாதிரி காக்டெயில் நீங்க பாத்தீங்கன்னா அந்த தட்டுல இருக்க கொண்டைகள் எடுத்துட்டு வேற எங்கேயா வச்சுதான் சாப்பிடும். இந்த மாதிரி நம்ம டைல்ஸ் இருந்தா அது மேல வச்சு சாப்பிடும். அது ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜ் அந்த மாதிரி வைக்கிறது. அப்பப்போ அந்த டைலை மாத்திட்டே இருக்கணும், அப்பப்போ கழுவிட்டே இருக்கணும். அதே மாதிரி இந்த பர்ச் பாத்தீங்கன்னா என்கிட்ட ஸ்ட்ரெயிட்டா கூட வைக்கிறதுக்குலாம் இருக்கு, பட் ஒரு வாட்டி ஒரு மாதிரி ஷேப் ஒரு சைஸ் மாத்திட்டே இருப்போம். அப்பதான் அந்த காலுக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ் இருக்கும் பேர்டுக்கு. ஏன்னா இப்ப இந்த பேர்டு காட்டுல இருக்குன்னா ஒரு 10 டைப் இல்ல 100 டைப் ஆஃப் மரத்துக்கு போவோம், உக்காரோம், பறக்கும். பட் இங்க வந்து ஜஸ்ட் நம்ம இருக்க அந்த 20 அடிக்கு 20 அடிக்குள்ள இருக்க கேஜ்லயே தான் மாத்த போறோம். அதனால பர்ச் வந்து அப்பப்போ மாத்திட்டே இருக்கணும். இந்த மாப் வர ஸ்டிக் இருக்கும், அப்புறம் கொயக்கா மரத்துல இருக்கிறது வைக்கலாம், வேப்ப மரம் வைக்கலாம், எல்லா மரமும் வைக்கலாம் எக்ஸப்ட் முள்ளு மரம். அந்த காலுக்கு வந்து எந்த இன்ஃபெக்ஷனும் ஆகாம இருக்கு எந்த மரமா இருந்தாலும் வைக்கலாம். அப்பப்போ மாத்திக்கிட்டே இருக்கிறது நல்லது. பெரிய டயால இருந்து சின்ன டயா, ஸ்கொயர், சர்க்குலர் எல்லாமே வைக்கலாம். சில பேர் ஸ்கொயர் வைக்கவே கூடாதுன்னு, அதுவும் ஒரு எக்ஸசைஸ் தான். ஸ்கொயர் நம்ம கேஜ்ல ஸ்கொயர் கூட இருக்கு. இது பாருங்க சர்க்குலரா இருக்கு. அந்த மாதிரி எல்லா பர்ச்சும் யூஸ் பண்ணலாம், நோ ப்ராப்ளம். பட் இரும்பு மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. இரும்பு ரொம்ப ஒரு அதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்காது. அதே மாதிரி இரும்பு வச்சிருந்தா இன்கேஸ் வெயில் டைம்லயே சூடா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு, மழை டைம்ல சில்லுன்னு இருக்கும், அது ரொம்ப கொடுமையா இருக்கும். அந்த மாதிரி பண்ணாதீங்க.
இதுக்கு மேல இருக்கிறது பாத்தீங்கன்னா கொய்யா மரத்தோட கட்டையில நம்ம வச்சிருக்கோம். கொய்யா மரம் ஒரு கட்டை ஒரு சைஸ், இது ஒரு சைஸ்ல இருக்கு. இந்த கீழே இருக்க போச்சு. இந்த சைடு பாத்தீங்கன்னா இந்த சவுத் கட்டை வச்சிருக்கோம். அந்த மாதிரி ஒரு கட்டை வச்சிருக்கோம். இதுல இதுவே நேச்சுரல் பேரா இருக்கு. அந்த லொட்டினோ பால், இந்த எவி பைடெல்லாம் சம்டைம்ஸ் வந்து அவுட்புட் நல்லா இருக்காது, பட் நேச்சுரலா பேரா ஆயிருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்ட பேர்லாம் செட் ஆகாம நேச்சுரலா இருக்கும். பட் அவுட்புட் பெரிய லெவல்ல நம்ம எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. இருந்தாலும் நான் அந்த மாதிரி ப்ரீட் பண்ணுவோம். ஏன்னா நேச்சுரலா அவனை பேரை வந்து டிஸ்டர்ப் பண்றதோ இல்ல மாத்தி போட்டா டைம் கன்சியூமிங்கா இருக்கும். ஜஸ்ட் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கணும் அதுக்கு என்ன பண்றதுன்னு. இப்போ இந்த கேஜ்லாம் வந்து காலியா இருக்கு. இதுல வந்து ஆப்பிரிக்கன்லாம் எடுத்து நம்ம வேற கேஜ்ல போட்டோம். இந்த காக்டெயில் போட போறோம். அங்க இருந்த ஆப்பிரிக்கன்ஸ்லாம் இங்க வந்துருச்சு. ப்ரீடிங் ஸ்டாப் பண்ணியாச்சு. வெயில் சீசன் வரப்போகுது. ஃபர்ஸ்ட் டைம் ப்ரீடிங் தான் இதுல இருக்க ஆப்பிரிக்கன்லாம். அதனால நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணல. இல்ல ப்ரீடிங் நம்ம அதிகமா ப்ரீட் பண்ணாத பேர்டு இதெல்லாம். லுட்டினோ ஃபிஷர் இருக்கு, அல்பினோ ஃபிஷர் இருக்கு, இதுல ஸ்பிளிட்ஸ் இருக்கு. ஆப்பிரிக்கன் வந்து இன்ட்ரெஸ்ட் அந்த அளவுக்கு நிறைய இல்லை காக்டெயில் கம்பேர் பண்ற இதுல. ஒரு காமன் பைட் ஃபீமேல், ஒயிட் ஃபேஸ் எவி பைடு மேல் பேரிங். இது 1 year ஆச்சு ஆல்மோஸ்ட் இந்த பேர் செட் ஆகிறதுக்கு, இந்த ஃபீமேல் எக் லே பண்றதுக்கு. பட் கொஞ்சம் கால்சியம் இஷ்யூனால கொஞ்சம் ஏஜான ஃபீமேல் இது. அதனால குயிக்கா ப்ரீட் ஆகல. அதே மாதிரி இதோட முட்டை வச்சு அது வந்து ஃபர்டைல் ஆகல, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால. வேற எக் வந்து மாத்தி இந்த கேஜ்ல வச்சிருக்கு. ஆனா ரொம்ப அக்ரெசிவான ஃபீமேல் அது. அதாவது இப்ப நான் பாக்ஸ் உள்ள திறந்து பாக்குறேன்னா கூட அது அங்கிருந்து வந்து அட்டாக் பண்ற அளவுக்கு ஒரு அக்ரெசிவான ஃபீமேல். சிக்கை வந்து நம்ம அப்பப்போ பார்த்துட்டே இருக்கணும். சிக்குக்கு வந்து வயிற்றுல தீனி இருக்கா இல்லையா, அது எப்படின்னு நம்ம பார்த்துட்டே இருக்கிறது ரொம்ப நல்லது. இன்கேஸ் இல்லைன்னா நம்ம கிட்ட அன்ஃபீடிங் ஃபார்ம்ல ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஃபீட் பண்ணிடலாம். எந்த இஷ்யூவும் இருக்காது சிக்குக்கு. காலையில ஒரு வாட்டி, நான் ஈவினிங் டைம்ல ஒரு வாட்டி சிக்கை வந்து நம்ம பாக்குறது வந்து ரொம்ப நல்லது. நல்ல பேரிங். இந்த மாதிரி நீங்க பேர் பண்ணலாம், ரிசல்ட் நல்லா இருக்கும். மோஸ்ட்லி நம்ம கேஜ்ல பாத்தீங்கன்னா காமன் பைடு தான் இருக்கும். அதாவது இந்த லெஃப்ட் சைட்ல இருக்க இந்த லுட்டினோ பைடுன்னு சொல்லுவாங்க, பேட்ச் பைடுன்னு சொல்லுவாங்க. அதான் நம்மளுக்கு இருக்கும் நார்மல் பைடு. இது ஒயிட் ஃபேஸ் பேர்ல் பைடு, ஒயிட் ஃபேஸ் ஹெவி பைடு, ஸ்பாட்டட். இது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும் நம்ம கிட்ட. ரொம்ப நாளா இந்த 4 அடிக்கு 2 அடி கேஜ்ல சில பேர்ட்ஸ் தான் இருந்தது. இதெல்லாம் இப்ப அடுத்த ப்ரீடிங்காக நான் வேற கேஜ்ல மாத்தி விட போறேன். ஏன்னா இப்ப இந்த கேஜ்ல பறந்துட்டு இருந்துச்சு, இப்ப வேற சைஸ் ஆஃப் கேஜ்ல போடுறேன். இந்த கேஜ்ல ஒரு 4 to 6 months இருக்கும் கண்டிப்பா இந்த பேர்ட்ஸ் எல்லாம். இருந்ததுக்கு அப்புறமா இண்டிவிஜுவல் கேஜ்ல போட்டு ப்ரீடிங் பண்ணலாம். நல்ல ஒரு பேஸ்டல் பேர்ல், யங் பேர்டு தான். ஒரு 4 months ஆகுது. இன்னொரு 6 to 7 months கழிச்சு கண்டிப்பா ப்ரீட் பண்ணலாம். ஹெவி பைடு, அது மேல் மேல இருக்கிறது. அடியன் எல்லாம் எதுவும் செக்ஸிங் பண்ணல. ஏன்னா ஒரு 4 months ஆகுனதுனால மேல் ஃபீமேல், அது மேல்னா கத்த ஆரம்பிச்சிடும், ஃபீமேல் கொஞ்சம் அமைதியா இருக்கும். அந்த ஒயிட் ஃபேஸ் பைடு மேலு, அந்த பேர்ல் ஃபீமேல் எல்லாமே ஒரு 3 to 4 months ஓல்டு பேர்டு. எல்லாமே நம்ம வீட்டில் ப்ரீட் ஆன பேர்டு தான் இது எல்லாமே. ஒரு கையில கேமரா பிடிச்சி எடுக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஓகே, ஓபன் பண்ணியாச்சு. நல்ல ஒரு பேர்ல் பைட் ஃபீமேல் இது. பேர்டை பிடிக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா பிடிக்கணும். நான் இப்போ உங்களுக்கு வீடியோல தெரியறதுக்காக வீடியோ உள்ள எடுத்துட்டு பிடிச்சிருக்கேன். ஓகே, கொஞ்சம் நம்ம பேர்ட் கையில பிடிக்கும்போது ரொம்ப அழுத்திடக்கூடாது. முக்கியமா வயிற்றாண்டெல்லாம் அழுத்தி பிடிக்கக்கூடாது. நிறைய மெத்தட் இருக்கு பேர்டை பிடிக்கிறதுக்கு. நான் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு செப்பரேட்டா ஒரு வீடியோல போட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி பேர்டை பிடிக்கணும். மாடியில ரொம்ப நேரம் வேலை செய்யறதுனால டீ சாப்பிட்டு பார்க்கலான்ட்டு வேலை பார்க்கலான்ட்டு டீ குடிக்கிறோம். Cheers friends. ஓகே.
ஓகே, நீங்க பாருங்க நான் உள்ள பிடிக்கிறது எப்படின்ட்டு. நான் இப்போ பிடிச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு இந்த கேஜில். அதே மாதிரி நம்ம பிடிக்கும் போது கண்டிப்பா தண்ணியெல்லாம் வெளியில எடுத்துடணுங்க கேஜ்ல இருந்து. தண்ணி எடுத்துட்டு பிடிக்கணும். ஏன்னா நம்ம பிடிக்கும் போது தான் அது போய் தண்ணியில வந்து விழுந்துரும் பேர்டு. அதனால நம்ம தண்ணி எடுத்துட்டு தான் பிடிக்கணும். நம்மள்ட்ட ஏதாச்சும் இந்த ஃபிஷ் நெட் மாதிரி ஏதாவது வலை ஏதாவது செஞ்சு வச்சிருந்தோம்னா கூட நம்ம அதுல பிடிக்கலாம். பேர்டு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் கம்மியா இருக்கும், ஈஸியா. சரி, இந்த பேர்டு நான் உங்களுக்கு பாருங்க பாருங்க எப்படி பிடிச்சிருக்கேன் பாருங்க. அதாவது இந்த நாங்க பாருங்க கடிக்காத மாதிரி பிடிச்சிருக்கேன் பாருங்க. பேர்டு நல்லா சைஸா இருக்கு, பக்காவா இருக்கு. ஒரு 4ல இருந்து ஒரு 6 மாசம் ஆகும். நம்ம வாங்கும் போது கூட இந்த செஸ்ட் போன்லாம் எப்படி இருக்கு, பேர்டு வந்து நல்லா சைஸா இருக்கா, ரவுண்டு ஷேப்ல இருக்கணும், செஸ்ட் ஷார்ப்பா இருக்கக்கூடாது. வாங்கும் போது அதை முக்கியமா பார்க்கணும். நம்ம பேர்டு வந்து இந்த கேஜ்ல இருந்து பிடிச்சி விடுறதை காமிக்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்தேன். இது நம்ம குட்டி ஃபீட் பண்ண பேர்டு, அதனால ஓரளவுக்கு கொஞ்சம் அமைதியா இருக்கும், ரொம்ப பயப்படாது. முடி கொட்டி வளர்ற ஸ்டேஜில், அதாவது மோல்ட்டிங் ஆகிட்டு இருக்கு இந்த பேர்டு. இப்போ கரெக்டாக 4 to 6 months மோல்ட்டிங் ஆரம்பிக்கும். இது ஃபர்ஸ்ட் மோல்ட்டில் இருக்கு இந்த பேர்டு. ஒரு ஃபர்ஸ்ட் மோல்ட் முடிஞ்சு ஒரு செகண்ட் மோல்ட் முடிஞ்சோடனே இந்த பேர்டு பார்க்கறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி பேர்டை வந்து இந்த கேஜ்லேருந்து மாற்றி விடும் போது நம்ம கொஞ்சம் ஃபீடிங்லாம் கொஞ்சம் ப்ராப்பராக வைக்கணும். இதில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா கேஜ்லையும் பாட்டம் வந்து மெஷினாக இருக்கும். இந்த கேஜ்லேயும் மெஷினாக இருக்கு, பட் அது வந்து கொஞ்சம் 1 inch by 1 inch மெஷ். காலை வந்து உள்ள ஈஸியா வைக்க முடியாது. ஒரு கிரே பேரட், பெரிய பேரட்டுங்களுக்கெல்லாம் கால் வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். காக்டெயில்ன்றதுனால கீழே கால் வைக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், இறங்கி தீனி சாப்பிட ஃபீல் பண்ணோம். அதனால நான் என்ன பண்ணிருக்கேன், வீட்டுல இருந்த பழைய இந்த வுட்டு, இந்த பிளைவுட் மாதிரி எல்லாம் போட்டிருக்கேன் நிறைய கீழே. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபீடை வந்து மேல மாட்டி வச்சிருவோம் மோஸ்ட்லி நம்ம, ஏன்னா பேர்டு கொஞ்சம் கீழே இறங்க கஷ்டப்படும். கீழே கொஞ்சம் ஃபீடு, மேலே எங்கேயாச்சும் ஒரு இடத்துல மாட்டி வச்சுறது ரொம்ப நல்லது. இப்போ வின்டர் சீசன்றதுனால நம்ம கொஞ்சம் சன்ஃப்ளவர் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம், ஓட்ஸ் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், டேக் கேர், சேஃபாக இருங்க, பாய்.